பரிணாமத்தோட உச்சம் எது அப்படின்னா நாம தாங்க ஹியூமன்ஸ். இந்த உச்சத்தை அடைகிறதுக்கு உயிரினங்கள் உருவானதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்தெந்த நிலையை கடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மொத்த ஆர்கானிசம் 5 பிரிச்சு வச்சிருக்காங்க. முனிரா, புரோட்டிஸ்டா, ஃபங்கை, பிளான்ட், அனிமேலியன் பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த முனிரா பாத்தீங்கன்னா ஆர்கி பாக்டீரியா, அடுத்து யூ பாக்டீரியா, அடுத்து பாத்தீங்கன்னா புரோட்டிஸ்டா. இதுல பாத்தீங்கன்னா கிரைசோஃபைட், டினோஃபிளாஜெலேட்ஸ், யூக்ளினாட்ஸ், ஸ்லைமோட்ஸ், புரோட்டோசோயன்ஸ் இருக்கு. இந்த புரோட்டோசோயன்ஸ்ல சிலியேட்டட் புரோட்டோசோயன்ஸ், அமீபாய்ட் புரோட்டோசோயன்ஸ், ஃபிளாஜெலேட்டட் புரோட்டோசோயன்ஸ், ஸ்போரோசோயன்ஸ் இந்த மாதிரி ஆர்கானிசம் இருக்கு. தாண்டி வந்தீங்கன்னா பிளான்ட் லைக் ஃபங்கை, அனிமல் லைக் ஃபங்கை இருக்கு. இந்த பிளான்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஆல்கே, பிரயோஃபைட், டெரிடோஃபைட், ஜிம்னோஸ்பர்ம்ஸ், ஆஞ்சியோஸ்பர்ம்ஸ் போகுங்க. இதுவே அனிமல்ஸ் பாத்தீங்கன்னா போரிஃபெரா, சீலண்டேட்டா, டெனோஃபோரா, பிளேட்டிஹெல்மதஸ், ஆஸ்ஹெல்மதஸ், அனிலிடா, ஆர்த்ரோபோடா, மொலஸ்கா, எக்கினோடோமைட்டா, ஹெமிகார்டைட்டா, கார்டேட்டான்னு பிரியுது. இதுல கார்டேட்டா நான் கடைசியில் சொன்னதுதான் முதுகெலும்பு உள்ளது, மித்த எல்லாமே முதுகெலும்பு இல்லாது. இதை இன்வெர்டபிரேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்டேட்ஸும் இன்னும் 3 பிரியும். யூரோகார்டேட், செஃபலோகார்டேட், வெர்டபிரேட்னு பிரியும். இதுல வெர்டபிரேட் இன்னும் 2 பிரியுதுங்க. ஒன்னு வந்து பல் உள்ளது, பல் இல்லாதது. பல் இல்லாதது பாத்தீங்கன்னா ஏனேத்தா, பல் இருக்கிறது நாத்தோஸ்டோமேட்டா. நாத்தோஸ்டோமேட்டா இன்னும் 2 பிரியுது. பீசஸ் அண்ட் டெட்ராபோடான் பிரியுது. இந்த பீசஸ் வேற எதுவும் இல்ல, ஃபிஷஸ் தான். ஃபிஷ்லயே 2 பிரிவு இருக்குது. ஒன்னு கேட்லேஜினஸ் ஃபிஷ், இன்னொன்னு போனி ஃபிஷ். கேட்லேஜினஸ் ஃபிஷ் கான்ட்ரிச் தைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. போனி ஃபிஷ் வந்து ஆஸ்ட்ரிச் தைஸ்னு சொல்லுவாங்க. இன்னும் இருக்கக்கூடிய டெட்ராபோடா பாத்தீங்கன்னா 4 பிரியுது. இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆம்பிபியன்ஸ் இருக்கு, இருவாழ் உயிரி. அடுத்தது ரெப்டைல்ஸ், ஏவ்ஸ், மேமல்ஸ். இதுல ரெப்டைல்ஸ் அப்படிங்கிறது ஊர்வன, ஏவ்ஸ் அப்படிங்கிறது பரப்பன, மேமல்ஸ் அப்படிங்கிறது நாம. இங்க இருந்து ஹியூமன்ஸ் எப்படி உருவானாங்க அப்படிங்கறது ஷார்ட்டா பார்ப்போம். இந்த மேமல்ஸ்ல இருந்து பிரைமேட்ஸ் வருதுங்க. பிரைமேட்ஸ் அப்படிங்கிறது குரங்கு மாதிரியான ஆர்கானிசம். ஹியூமனோட எவல்யூஷன் பாத்தீங்கன்னா ஷிவாபித்தகஸ், ராமாபித்தகஸ், ட்ரையோபித்தகஸ், ஆஸ்ட்ரேலோபித்தகஸ், ஹோமோ ஹாபிலிஸ், ஹோமோ எரெக்டஸ், நியண்டர்தல்ஸ் அண்ட் ஹோமோ சாப்பியன்ஸ். நாம தான் ஹோமோ சாப்பியன்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் எதையாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.